ஹலோ கைஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எங்கிட்ட ரீசெண்ட் டேஸில் ரொம்ப ட்ரெண்டிங்கில் இந்த ஸ்மார்ட் ஃபோன் தான் இருக்குது. அது நீங்கள் டைட்டிலில் பார்த்தே வந்திருப்பீங்க, மைக்ரோமேக்ஸ் இன் நோட் 1. இன்னைக்கு இந்த வீடியோவில் இதை அன்பாக்ஸ் பண்ணி எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். உங்களுக்கு பாக்ஸ் பார்த்தோன்னே தெரியும், நான் ஃப்ளிப்கார்ட்டில் தான் வாங்கியிருக்கேன். ஸோ நம்ம இதை ஓப்பன் பண்ணலாம். இது ஆக்சுவலி ஃப்ளிப்கார்ட் அப்புறம் மைக்ரோமேக்ஸோட அஃபீஷியல் வெப்சைட்டில் மட்டும் தான் கிடைக்கும். அதனால் நீங்கள் வேற எங்கேயும் இதை வாங்க முடியாது. மேபி ஆஃப்லைன் ஸ்டோர்ஸில் கூட இருக்கலாம், மேபி ஃபியூச்சர் டேஸில் கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ எடுத்தோடனே நமக்கு பாக்ஸ் வந்துருச்சு. இதை எடுத்து அப்படியே கீழே போட்டுடுறேன். நம்ம கிட்ட இருக்கிற வேரியன்ட் பார்த்தீங்கன்னா 4GB RAM அப்புறம் 64GB. 128GB வாங்க தேவையில்ல, 64GB போதும். அது ஏன் நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன், நடுவில் சொல்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு ஸ்பெக்ஸ் கொடுத்துருக்காங்க. நமக்கு மீடியாடெக் ஹீலியோ G85 ப்ராசஸர் இருக்குது. இந்த ப்ரைஸ் ரேஞ்சில் இது ஒரு வெறித்தனமான சிப் செட்டுன்னு நம்ம சொல்லலாம். அப்புறம் நமக்கு 6.67 inch ஸ்க்ரீன் சைஸ் இருக்குது. அப்புறம் நமக்கு குவாட் கேமரா செட்டப் இருக்குது. 48MP 5MP அல்ட்ரா வைட் 2MP இருக்குது. அப்புறம் 5000 mAh பேட்டரியும் இருக்குது. பியூர் ஆண்ட்ராய்டு எக்ஸ்பீரியன்ஸும் கொடுத்துருக்காங்க. நோ ஆட்ஸ், நோ ப்ளோட் வெர்ஷன் நல்லா தெளிவாக கொடுத்துருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இன் இருக்குது. கீழே மட்டும் தான் நமக்கு மைக்ரோமேக்ஸ் பை மைக்ரோமேக்ஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம இதை இப்போ ஓப்பன் பண்ணலாம். ஸோ எடுத்தாச்சு. சாரி, ஓகே. நல்லா டைட்டாக இருக்குது. ஓகே, ஒரு வழியாக எடுத்தாச்சு. நமக்கு ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே ஃபோன் இங்கே கொடுத்துட்டாங்க. இதை எடுத்து இப்போதைக்கு சைடில் வைக்கிறேன். அப்புறம் இந்த பாக்ஸில் என்ன இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். இந்த பாக்ஸில் பார்த்தீங்கன்னா பேப்பர் ஒர்க்ஸ் தான் இருக்கும், வேறு எதுவும் பெருசாக இருக்காது. நமக்கு கேஸும் தரலன்னு நினைக்கிறேன் பாக்ஸில். ஆமாம், பேப்பர் ஒர்க்ஸ் மட்டும் தான் இருக்குது. யூசர் கைட், வாரண்டி கார்டு எல்லாம் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு சார்ஜர் கொடுத்துருக்காங்க. இது ஃபாஸ்ட் சார்ஜராக நம்ம பார்க்கலாம். சூப்பர், 18 watts ஃபாஸ்ட் சார்ஜர் நமக்கு பாக்ஸ்லேயே கொடுத்துருக்காங்க. செம. இது என்ன கேபிள்னு பார்க்குறேன், டைப் சி கேபிளான்னு பார்க்குறேன். ஆமாம், நமக்கு டைப் சி கேபிள் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ செம. இப்போது நம்ம ஃபோன் எடுத்து எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். ஃபோன் கொஞ்சம் ஹெவியாக ஃபீல் ஆகுற மாதிரி தோணுது. நமக்கு இன்பில்ட்டாகவே ஸ்க்ரீன் ப்ரொடெக்டர் ஒட்டி கொடுத்துட்டாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், கொஞ்சம் ஏர் பபிள்ஸ் இருக்குது. இப்போ பேக் சைட் பார்க்கலாம். பேக் சைட் பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த ஹானர் ஃபோன்ஸில் இருக்கிற மாதிரியே அந்த பேட்டர்ன் நமக்கு கொடுத்துருக்காங்க. இங்கே நமக்கு IMEI ஸ்டிக்கர் நல்லா ஒட்டி கொடுத்துருக்காங்க. இதுவும் நம்ம எடுத்துடலாம். ஸோ எடுத்தாச்சு, நல்லா இருக்கு. இப்போ நம்ம இந்த ஃபோனை பூட் பண்ணிட்டு எப்படி இருக்கு நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இந்த ஃபோனை செட்டப் பண்ணியாச்சு. இப்போ இந்த ஃபோனோட டிசைன் பற்றி பார்ப்போம். இந்த ஃபோன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஒரு மாதிரியான எக்ஸ் கிரேடியன் ஃபினிஷில் இருக்குது. இந்த கிரேடியன் ஃபினிஷ் ஒரு ஆங்கிளில் பார்க்க க்ரீன் மாதிரி இருக்குது, இன்னொரு ஆங்கிளில் பார்க்க ப்ளூ மாதிரி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நமக்கு சின்ன சின்ன பேட்டர்ன்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. அந்த டச்சும் நல்லா சூப்பராக இருக்குது. கேமராஸில் ஒரு ரெக்டாங்கிள் கேமரா மாடியூல் நமக்கு பிளேஸ் பண்ணிட்டாங்க. இதோட கேமரா பம்ப் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெருசாக இருக்குது. கீழே நமக்கு ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்கேனர் இருக்குது. ரைட் சைட் பார்த்தீங்கன்னா நமக்கு பவர் பட்டனு வால்யூம் கீஸ் இருக்குது. கீழே நமக்கு ஹெட்ஃபோன் ஜாக், அப்புறம் டைப் சி போர்ட், ஸ்பீக்கர்கள் இருக்குது. அப்புறம் இங்கே மைக்ரோஃபோன் இருக்குது. லெஃப்ட் சைட் பார்த்தீங்கன்னா நமக்கு டெடிகேட்டட் கூகுள் அசிஸ்டன்ட் பட்டன் இருக்குது. அப்புறம் சிம் ட்ரே இருக்குது. மேலே பார்த்தீங்கன்னா நமக்கு இன்னொரு மைக்ரோஃபோன் இருக்குது. அப்புறம் இந்த ஃபோன் பார்த்தீங்கன்னா 20:9 செஞ்சுருக்காங்க. அதனால் இதோட இன்ஹேண்ட் ஃபீல்டும் நல்லா சூப்பராக இருக்குது. நான் அன்பாக்சிங் அப்போ சொல்லியிருப்பேன் 64GB போதும், 128GB தேவை கிடையாதுன்னு. அது ஏன்னா இதில் நமக்கு ட்ரிபிள் ஸ்லாட் கொடுத்துட்டாங்க. அதாவது நீங்கள்
2 சிம் அப்புறம் வந்து மைக்ரோ SD கார்டு வந்து தனியாகவே போட்டுக்கலாம். அதனால் நீங்கள் ஸ்டோரேஜ் பற்றி கவலையே பட தேவையில்ல. இப்போ நம்ம இந்த ஃபோனோட முன்னாடி டிசைன் எப்படி இருக்குன்னு நம்ம பார்ப்போம். முன்னாடி பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பஞ்சுவல் கொடுத்துட்டாங்க. டியூ ட்ராப் நாட்ச் தரல. அதனால் பார்க்க நல்லா மாடர்னாக இருக்குது. இதோட சின்னம் ரீசனபுளாக குட்டியாக இருக்குது. அதனால் முன்னாடி டிசைனும் சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம இந்த ஃபோனோட டிஸ்பிளே எப்படி இருக்குன்னு நம்ம பார்ப்போம். நமக்கு வந்து IPS LCD டிஸ்பிளே தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்த IPS LCDயோட டிஸ்பிளே குவாலிட்டி பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக இருக்குது. அப்புறம் ஸ்க்ரீன் சைஸ் பார்த்தீங்கன்னா 6.67 இன்ச். நமக்கு வந்து ஃபுல் HD+ சப்போர்ட் தான் கொடுத்துருக்காங்க. இதே ப்ரைஸ் ரேஞ்சில் வர ஃபோன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா HD+ தான் கொடுத்துருப்பாங்க மோஸ்ட்டாக. பட் இவங்க பரவாயில்ல, ஃபுல் HD+ கொடுத்துருக்காங்க. ஸோ கைஸ், இந்த ஃபோனோட ப்ராசஸர் பார்த்தீங்கன்னா MediaTek Helio G85. இந்த ப்ரைஸ் ரேஞ்சில் இது வேறு லெவல் சிப் செட்டுன்னு சொல்லலாம். அதனால் எந்த வித பிரச்சனையுமே கிடையாது. பட் எனக்கு ஒரே ஒரு டவுட் என்னென்னா இதோட ஸ்டோரேஜில் தான். இதோட ஸ்டோரேஜ் வந்து UFS ஸ்டோரேஜ் கிடையாது, eMMC 5.1 ஸ்டோரேஜ் தான் கொடுத்துருக்காங்க. அதனால் அது வந்து ரியல் வேர்ல்டில் எப்படி இருக்குன்னு தெரில. அதனால் நான் நல்லா டெஸ்ட் பண்ணிவிட்டு என்னோடய ரிவ்யூவில் வந்து அதை கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். நீங்கள் ரேம் பற்றி எந்த கவலையுமே பட தேவையில்லை, ஏன்னா LPDDR4X ரேம் தான் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம இதோட கேமரா பற்றி பார்க்கலாம். இந்த ஃபோனில் பார்த்தீங்கன்னா குவாட் கேமரா செட்டப் தான் இருக்குது. 48 MP மெயின் கேமரா, அப்புறம் 5 MP அல்ட்ரா வைட் கொடுத்துருக்காங்க. அதை மட்டும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணி 8 MP கொடுத்துருக்கலாம். அப்புறம் இவங்களும் 2 MP மேக்ரோ டெப்த் கவுண்ட் கோஸ்ட்னு சும்மா கொடுத்துருக்காங்க. ஆனால் ஃப்ரண்ட் கேமரா பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 16 MP கொடுத்துருக்காங்க. இது வந்து சூப்பரான விஷயம். இந்த ப்ரைஸ் ரேஞ்சில் வர எல்லா ஃபோனும் பார்த்தீங்கன்னா வெறும் 8 MP தான் கொடுப்பாங்க. செல்ஃபியில் கொஞ்சம் காம்ப்ரமைசஸ் இருக்கும், பட் இதில் இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். பட் நான் ரிவ்யூவில் வந்து கேமரா நல்லா டெஸ்ட் பண்ணி கேமரா ஒர்த்தாக நான் வந்து சொல்கிறேன். ஸோ ஸ்டே டியூன்ட். இப்போ இந்த ஃபோனோட கேமரா இன்டர்ஃபேஸ் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். நமக்கு பார்த்தீங்கன்னா நைட் மோட் இருக்குது, HDRக்கு வந்து தனியாக மோடே கொடுத்துட்டாங்க. அப்புறம் ப்ரோ மோடு வேறு இருக்குது. மோடில் தான் வந்து நமக்கு வந்து மற்ற மோட்ஸ் இருக்கும். மற்ற மோட்ஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு ஜிஃப் இருக்குது, ஃபில்டர் இருக்குது, பியூட்டி மோட் இருக்குது, பனரோமா, ஸ்லோ மோஷன், டைம் லேப்ஸ், இன்டெலிஜென்ஸ் ஸ்கேனிங். இது வந்து கேம் ஸ்கேனர் மாதிரி நம்ம டாக்குமெண்ட்ஸ் வந்து ஸ்கேன் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். இது எப்படின்னு தெரில, நான் ரிவ்யூ அப்போ சொல்கிறேன். அப்புறம் மேக்ரோ மோட் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. அப்புறம் நமக்கு வந்து டிஃபால்ட்டாக பார்த்தீங்கன்னா AI மோட் வந்து ஆன் ஆகிருக்கு. உங்களுக்கு ஆஃப் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஆஃப் பண்ணிக்கலாம். அப்புறம் வைட் ஆங்கிளுக்கு எப்படி ஷிஃப்ட் பண்ணணும்னா இதை கொடுத்தா நமக்கு வந்து அப்படியே வைட் ஆங்கிளில் வந்து ஷிஃப்ட் ஆயிரும். அப்புறம் வீடியோ வந்து 4K எடுக்குமா இல்லையா நம்ம பார்க்கலாம். வீடியோ குவாலிட்டி ஃபுல் HD+ வரைக்கும் தான் நமக்கு வந்து வீடியோ வந்து எடுக்க முடியும் 4Kயில். ஸோ அதான் கைஸ், இப்போ நம்ம இந்த ஃபோனில் எடுத்த சாம்பிள்ஸ்லாம் நம்ம குயிக்காக பார்க்கலாம். இப்போ நம்ம இந்த ஃபோனோட சாஃப்ட்வேர் பற்றி பார்ப்போம். இதான் எனக்கு இந்த ஃபோன்லேயும் ரொம்ப பிடிச்ச விஷயம் நான் சொல்லுவேன். ஏன்னா நமக்கு வந்து பியூர் ஸ்டாக் ஆண்ட்ராய்டு மாதிரி கொடுத்துருக்காங்க. ஆல்மோஸ்ட் ஸ்டாக் ஆண்ட்ராய்டு தான். ஆனால் வந்து இந்த குவிக் டாகிள்ஸ் மட்டும் தான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. மற்றபடி பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து இந்த செட்டிங்ஸும் பார்க்க ஸ்டாக் ஆண்ட்ராய்டு மாதிரி தான் இருக்குது. அப்புறம் இந்த ஆப் ட்ராவரும் ஃபுல்லாக ஸ்டாக் ஆண்ட்ராய்டு தான் கொடுத்துருக்கு, ஸ்டாக் ஆண்ட்ராய்டு மாதிரி தான் இருக்குது. அதான் அது மட்டும் இல்லாமல் நமக்கு மெயினாக எந்த வித ப்ளோட்வேர்ஸோ ஆட்ஸும் எதுவுமே வராது. இதான் லிட்ரலாக பார்த்தீங்கன்னா ப்ரீ இன்ஸ்டால்ட் ஆப்ஸ். உங்களுக்கு எந்த தேர்ட் பார்ட்டி ஆப்ஸும் வராது, ஒன்லி கூகுள் ஆப்ஸ் மட்டும்தான் இதில் இருக்கும். இப்போ நம்ம இதோட ஆண்ட்ராய்டு வெர்ஷன் எதில் இருக்குது, அப்புறம் அவைலபிள் ஸ்டோரேஜ் எவ்வளோ நம்ம பார்க்கலாம். நமக்கு பார்த்தீங்கன்னா அந்த 64 ஜிபியில் வந்து நமக்கு வந்து 55 ஜிபி வரைக்கும் நமக்கு வந்து அவைலபிளாக இருக்குது. ஆண்ட்ராய்டு வெர்ஷன் பார்த்தீங்கன்னா 10 தான் கொடுத்துருக்காங்க. ஆண்ட்ராய்டு 11 கொடுத்துருக்கலாம், பட் இவங்க தரல. ஸோ அதான் கைஸ். அது மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து மைக்ரோமேக்ஸ் வந்து 2 இயர்ஸ் சாஃப்ட்வேர் அப்டேட்ஸ் தருவோம்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நம்ம வந்து ஆண்ட்ராய்டு 11 வந்து கண்டிப்பாக வந்துரும்னு சொல்லலாம். பட் ஆண்ட்ராய்டு 12 பற்றி தெரில, அதுவும் வந்தால் சூப்பராக இருக்கும், கண்டிப்பாக வரணும். ஸோ நம்ம பார்க்கலாம். அடுத்து இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பெரிய 5000 mAh பேட்டரி கொடுத்துருக்காங்க. அதனால் பேட்டரி பற்றி நம்ம கவலைப்பட தேவையில்லைன்னு நினைக்கிறேன். பட் இவங்க எப்படி ஆப்டிமைஸ் பண்ணியிருக்காங்கன்னு தெரில. நான் வந்து இதுவும் டெஸ்ட் பண்ணி ரிவ்யூவில் சொல்கிறேன், அதனால் வெயிட் பண்ணுங்கள் ரிவ்யூவுக்கு. ஆனால் இதில் சூப்பரான விஷயம் என்னென்னா நமக்கு வந்து 18 வாட்ஸ் ஃபாஸ்ட் சார்ஜர் வந்து பாக்ஸ்லேயே கொடுத்துட்டாங்க. இதே ப்ரைஸ் ரேஞ்சில் வர ஃபோன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிளுக்கு போக்கோ M2 பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஃபாஸ்ட் சார்ஜர் வந்து பாக்ஸில் வராது, 10 வாட்ஸ் சார்ஜர் தான் வரும். ஆனால் இவங்க வந்து ஃபாஸ்ட் சார்ஜர் வந்து பாக்ஸில் இன்க்ளூட் பண்ணிட்டாங்க. நம்ம இந்த வீடியோட கடைசிக்கு வந்துட்டோம். இந்த ஃபோனை ஒரு வாரம் நல்லா டெஸ்ட் பண்ணிவிட்டு என்னோட ரிவ்யூ தரேன். உங்களுக்கு ஸ்பெசிஃபிக்காக இந்த ஃபோனில் ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா அதை கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அதை வந்து நான் என்னோட ரிவ்யூ வீடியோவில் அந்த டவுட்ஸ் எல்லாம் நான் கிளாரிஃபை பண்ணுறேன். அந்த ரிவ்யூ வீடியோவில் மெயினாக இதோட கேமரா அப்புறம் இதோட பெர்ஃபார்மன்ஸ், கேமிங் பெர்ஃபார்மன்ஸ் ஃபோக்கஸ் பண்ணி இருக்கும். ஸோ அவ்வளோதான் கைஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் மறக்காமல்
நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் இந்த ஃபோன் வாங்கணும்னு நினச்சாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள்.